அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்போ குர்பானி பிராணியை அறுக்குறோம் அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, சில மக்கள் வாயில 3 தடவை தண்ணியை ஊத்திட்டு குர்பானி பிராணியை அறுப்பாங்க. ரசூலுல்லாஹ் அப்படிலாம் சொல்லி காட்டல, செய்யவும் இல்லை. கிப்லாவை முன்னோக்கி வச்சு தான் குர்பானி பிராணியை கொடுக்கணும், அதான் மார்க்க சட்டம்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன செய்யல, மார்க்க ரீதியாக அனுமதி இல்லை. பைகிர் வயசப்பட்ட விதி கூட அந்த இமாமே பலகீனமானவங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்போ கிப்லாய் நோக்கி தான் குர்பானை கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. குர்பானி பிராணியை கொடுக்கறதுக்கு முன்னாடி வாயில 3 தடவை தண்ணி ஊற்றணும் அப்படிங்கறதும் கிடையாது. அதே போல அதுக்கு என்ன செய்வாங்க, பூ சுத்துறது, அதுக்குன்னு மாலையை தொங்க விடுறது, மஞ்சள் ஃபுல்லா பூசி விடுறது, இது போன்ற மாற்று மத கலாச்சாரத்தை அப்படியே பின்பற்றி குர்பானி கொடுப்பாங்க. அதுக்கு எந்தவித அனுமதியும் ஆதாரமும் இல்லை. அது மிகப்பெரிய வழிகேடு அப்படிங்கறதான் பார்க்கிறோம். இப்போ குர்பானை கொடுக்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு எந்த திசையில தோதுவாக இருக்கும் அந்த திசையில நம்ம ஆட்டை படுக்க வைக்கணும். அவசரம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ஆட்டை படுக்க வைத்து அதனுடைய காலை எடுத்து அது கழுத்து பகுதியில் அழுத்தி பிடிச்சி அறுப்பாங்க. இந்த செய்தி. ஒட்டகத்தை பொறுத்தவரை நெருக்க வைத்து என்ன செய்வாங்க, அந்த ஒட்டகத்தை குர்பானி அந்த கழுத்துல அப்படி அறுத்து அந்த குர்பானி அவங்க கொடுப்பாங்க. இப்ப குர்பானி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நம்முடைய அந்த ஆயுதம், அந்த கத்தி இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூர்மையாக்கிக்கணும். இந்த பிராணி பார்க்கக்கூடிய விதத்துல நமக்கு கத்தி என்ன செய்யக்கூடாது, கூர்மையாக்க கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சஹாபி எப்படின்னா பண்ணிருந்தார், குர்பானி பிராணி அறுக்கக்கூடிய நேரத்துல குர்பானி பிராணி இருக்கு, அது பார்க்கக்கூடிய விதத்துல அந்த ஆயுதங்களை கூர்மையாக்கிட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, இந்த பிராணியை நீங்க திரும்ப திரும்ப கொள்றீங்களா? ஒரு தடவை கொண்டா பார்த்தா திரும்ப திரும்ப நீங்க கொண்டுகிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்கறாங்க. பெண்ணை வழங்கியன்னு சொன்னா, அந்த பிராணி பார்க்கிற விதத்துல நீங்க அந்த கத்தியை நீங்க கூறுபடுத்த கூடாது. இந்த பிராணி பயப்படும், அஞ்சும். அதனால பிராணி நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி, குர்பானி கொடுப்பதற்கு முன்னாடி கத்தியெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, கூர்மையா வச்சுக்கிட்டு அந்த பிராணி நீங்க அருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த பிராணி அறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த கத்தி என்ன செஞ்சுக்கணும், கூர்மையாக நாம வச்சுக்கணும். இது ஒண்ணு. அறுக்க போகும்போது சொல்லக்கூடிய துவா என்ன அப்படின்னா, பல்வேறு இடங்கள்ல பலகீனமான ஒரு துவா சொல்லிடுவாங்க, வஜீகல்னு சொல்லக்கூடிய அந்த பலகீனமான துவாவை ஓதிய செய்வாங்க, இருப்பாங்க. அதுக்கு அனுமதி இல்லை. என்ன சொல்லணும் அப்படின்னா, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டும் அல்லாஹ் மிகப்பெரியவர் என்று சொல்லி தான் அந்த பிராணி நம்ம அறுக்கணும். இன்னொரு பதிவு செய்யப்படுது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் அதிசல பதிவு செய்யப்பட்ட செய்திகள் தான். அதே போல இன்னும் சில செய்திகள் எப்படி வருது அப்படின்னா, இந்த முகமதுனுடைய குடும்பத்தினார் மீதும் என் மீதும் சமுதாயத்தின் மீதும் சொல்லி செய்வாங்க ரசூலுல்லாஹ். அந்த மாதிரி துவாக்களை ஓதி ரசூல் அனுப்பிச்சாங்கன்னு சொன்னா குர்பானி அவங்க கொடுப்பாங்க. அப்ப என்ன வழங்கிடும் சொன்னா, குர்பானி பிராணியை கொடுப்பதாக இருந்தா நம்ம முன்கூட்டி என்ன செய்யணும், நம்ம அந்த கத்தியை நம்ம கூர்மையாக்கணும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்ங்கிற அந்த துவாவை நம்ம ஓதி குர்பானி நம்ம அந்த பிராணி நம்ம அறுக்கணும். கிப்லாய் முன்னோக்கி தான் அறுக்கணுங்கிறது கிடையாது. தண்ணி 3 தடவை வாயில சொட்டு வச்சுதான் நம்ம குர்பானி கொடுக்கணுங்கிறது கிடையாது. மஞ்சள் பூசி, குங்குமம் வச்சு, மாலை போட்டு, கொம்புலெல்லாம் போட்டு பூ சுத்திட்டுலாம் நம்ம அது மாதிரி குர்பானி கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டமும் இல்லை. அதுக்கான அனுமதி இல்லை.